ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு benitas samayal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாக்லேட் கேக் இப்படி வீட்லேயே பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 முட்டை உடைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே 3/4 கப் சீனி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றப்பில் 3/4 கப்பில் இருந்து 1 கப் அளவு சேர்த்துக்கலாம். சீனி பவுடர் இல்லைன்னா சீனியை நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சீனியையும் முட்டையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா அடித்து எடுத்துக்கிறோமோ கேக் வந்து அவ்வளோ சாஃப்டாக வரும். இது கூடவே 1/4 கப் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் அப்படி இல்லைன்னா நெய், எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா க்ரீமியாக வரணும், அந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கேக்கும் நல்லா சாஃப்டாக வரும். இது கூடவே 1/4 கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். 1/4 கப் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அந்த கேக்கோட மாவு பதத்துக்கு கொண்டு வரலாம். நான் இன்றைக்கி வந்து 3/4 கப் பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு ரொம்ப அடித்து கலக்கக்கூடாது, கேக் வந்து சாஃப்டாக வராது. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாவு பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறமா பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த பாத்திரத்தில் தான் கேக் பண்ண போகிறேன். கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் பட்டர் தேய்ச்சி விட்டுக்கலாம். எல்லா இடமும் படுற மாதிரி தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் கேக் வந்து நல்லா ஒட்டாமல் வரும். உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மைதா மாவு போட்டு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்சுருக்க மாவை எடுத்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், கேக் வேக வச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். மாவெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா லைட்டாக டேப் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கேன். நல்லா சூடானதும் ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு அது மேலே இந்த கேக் பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக நட்ஸ் எடுத்திருக்கேன். இது கேக் வந்து பாதி வெந்ததுக்கப்புறமா நட்ஸு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கேக் பாதியளவு வெந்துருச்சு. இந்த நட்ஸை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். கேக் வேகிறதுக்கு 45லேருந்து 50 நிமிஷம் வரை ஆகும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு கத்தியை வச்சு பார்க்குறேன். ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ கேக் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கேக்கை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறினதுக்கப்புறமா அந்த சைடெல்லாம் ஒரு கத்தியை வச்சு எடுத்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பாத்திரத்துலேயும் அவ்வளவோ ஒட்டலை. இப்போது திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள் பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் சாக்லேட் கேக்னாலே ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்லேயே ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். அளவுகள் வந்து கரெக்டாக சேர்த்தோன்னா சூப்பராக வரும். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு சாஃப்டாக. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரியே கேக் ரெடி பண்ணிவிட்டு க்ரீம்லாம் போட்டு பர்த்டேக்கு கூட கேக் நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிடலாம்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெனிட்டா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.